dead and I stay dead. Maybe you'll get sick of being the monster out of my head, under my. Assalamualaikum friends, welcome to Barsana Kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து நீங்க எல்லாரும் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இந்த ஜூஸரோட ஃபுல் வீடியோ போடுங்க. இத பத்தி எங்களுக்கு சொல்லுங்க அப்படி சொல்லிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னைக்கு பர்சானா கிச்சன்ல வந்து மூணு வகையான ஜூஸ் பார்க்க போறோம். கேரட் ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ், அதுக்கு அப்புறம் வந்து மாதுளம்பழம் ஜூஸ். மூணுமே இத வச்சு தான் போட போறோம். ஏற்கனவே வந்து நான் சாத்துக்குடி ஜூஸ் நம்ம சேனல்ல போட்டுருக்கேன். இந்த ஜூஸ் மிஷின் யூஸ் பண்ணி அதோட லிங்க் வந்து கீழ உங்களுக்கு ஷேர் பண்றேன் फ्रेंड्स. நீங்க டைம் இருந்தா போய் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் फ्रेंड्स. இது வந்து ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக உள்ள வீடியோ தான். அப்புறம் வந்து இது என்ன பிராண்டுன்னு கேட்டிருந்தீங்க எல்லாரும். பானாசோனிக் பிராண்ட் MJ70M சொல்லி போட்டிருக்கு. கிட்டத்தட்ட இது நான் வாங்கி பார்த்தோம் ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு. முன்னாடி அவ்வளவா யூஸ் கிடையாது. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் எனக்கு இப்போ வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சாயித்து ஸ்கூலுக்கு போகிறோம், அப்புறம் வந்து அவங்க அத்தாவுக்கும் நான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறதுனால காலையில் எல்லா வேலையுமே முடிஞ்சிருது. இது வந்து எப்படின்னா எப்பயாச்சும் ஒரு வாட்டி யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் கிடையாது. ரெகுலராக ஜூஸ் போடுறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜூஸ் மிஷின் யூஸ் பண்ணுறதுல வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து நம்ம ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப பியூரிஃபையாக போடுவோம், எதுவுமே இல்லாமல். இப்போ வந்து கொய்யாப்பழம்னா வெறும் கொய்யாப்பழம் மட்டும் சேர்த்து போடுறது. சர்க்கரை வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து மிக்சியில் போடுவாங்க. எப்படின்னா ஏலக்காய், தேங்காய், அவங்கவுங்க ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி என்ன பிடிக்குமோ அதை சேர்த்து அரைச்சிக்கலாம், புதினா அந்த மாதிரி. ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப பியூராக போடுறோம்னா அதுக்கு வந்து யூஸாக இருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்து நம்ம கலந்து அரைக்கிறப்ப இப்போ ஏலக்காய்லாம் சேர்த்து அரைச்சோம்னா அதோட சீடெல்லாம் அதில் போயிடும். ஆனால் அதுவும் பியூரிஃபையாக தான் வரும். பியூரிஃபையாக குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதில் குடிக்கலாம். ரெண்டாவது வந்து இப்போ சில பேர் பார்த்தோம்னா சில ஜூஸ் வந்து கொலன்னு குடிப்பாங்க. ஆப்பிள் ஜூஸ்லாம் நமக்கு மிக்சியில் போட்டால் கொலன்னு இருக்கும். அந்த மாதிரி குடிக்கிறவங்களுக்கு வந்து இந்த மிஷின் யூஸ் ஆகாது. ரொம்ப ரொம்ப பியூராக வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் சில பேர் கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ், லஞ்சும் ஜூஸும் சேர்த்து நம்ம ஒன்றா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அது உண்மை தான். ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு தெரியும் அவங்க ஏற்கனவே என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, அதனால் லஞ்சு டைம் வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு ஜூஸ் வந்து வராது. மேக்ஸிமம் ஒரு 10-11ங்கிறதே எனக்கு தெரிஞ்ச அதிகம் தான். அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஜூஸ் காலி ஆகிடும். கொண்டு போகிற தண்ணி பாட்டில் ஃபுல்லாமே வந்து எம்டியாக தான் வரும். அதனால் அவங்களுக்கு வந்து 11 மணிக்குள்ளே காலி ஆகிடும். அதனால் கெட்டு போகிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. நம்ம அப்படியே கெட்டு போகணும்னு நினச்சி நம்ம ஃபீல் பண்ணோம்னா நமக்கு வந்து சில ஜூஸ், எல்லா ஜூஸும் கிடையாது, சில ஜூஸ் வந்து கெட்டு போயிடும்னு நினச்சோம்னா அது எலுமிச்சம்பழத்தோட சாறு 2 ஐஸ் கியூப் சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நேரம் ஒரு 1 ஹவர் எக்ஸ்ட்ரா நமக்கு தாங்கும். அது எல்லாமே உங்களோட விருப்பம் தான். இப்போ நம்ம வந்து ஜூஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுதான் நம்மளோட ஜூஸ் மிஷின். மேலே வந்து இது ப்ரெஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கிளிப் இருக்குல்ல, அதை லைட்டாக ஓப்பன் பண்ணோம்னா கீழே நமக்கு அந்த பிளெண்டர் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து எப்படின்னா ரொம்ப பிளேடு மாதிரிலாம் இருக்காது, நல்லா ஃபில்டர் ஆகி வரும். நம்ம அப்படி கை வச்சு பார்த்தா கூட நமக்கு வந்து ஒன்றும் கீரெல்லாம் விழுகாது. இது வந்து ரொம்ப ரொம்ப மெலிசான வடிகட்டி இருக்குல்ல, அந்த அளவுக்கு ஹோல் வந்து ரொம்ப மைனூட்டாக இருக்கும். ரொம்ப வந்து நமக்கு கையெல்லாம் ஒன்றுமே பண்ணாது. இதுதான் வந்து கீழே அந்த ஜூஸ் வரக்கூடிய அந்த கப்பு. இது வந்து கீழே உள்ள அந்த பேஸ் மட்டும், ஜூஸ் மிஷினோட பேஸ் இதுதான். நம்ம ஜூஸ் எல்லாம் போடுவோம்ல, அதோட சக்கை, அந்த பழத்தோட சக்கையெல்லாம் வந்து இதில் தான் இருக்கும். இதை வாஷ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டம் கிடையாது. இதில் உள்ளதை அப்படியே எடுத்துகிட்டு நம்ம வாஷ் பண்ணிடலாம். கீழெல்லாம் வந்து எதுவும் படாது. அப்படியே பட்டாலும் அந்த ஜூஸ் தான் லைட்டாக வந்து வடியும், அதை தொடச்சி எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்படி தான் வந்து இதோட அரேஞ்ச்மெண்ட்ஸ். நம்ம ரொம்ப சிம்பிளாக வந்து இதை வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து கேரட் ஜூஸ் பார்த்துடலாம். நான் வந்து அதுக்கு 4 கேரட் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 150லேருந்து 200 கிராம் வரைக்கும் வரும். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 1.5 டம்ளர்லேருந்து 2 டம்ளர் வரைக்கும் வரும். கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து ஆட் பண்ணோம்னா 2 டம்ளர் வரும். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா கேரட் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை வந்து குறைவாக வேணும்னா குறைவாக சேர்த்துக்கோங்க. கேரட்டை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட ஓரங்களில் வந்து வெட்டிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக வெட்டுறதா இருந்தாலும் வெட்டிக்கிறலாம், இல்லை 1-2 வெட்டிக்கோங்க. இதுக்கு வந்து தோலை சீவனம்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து சக்கை தனியாக வந்துருங்கிறதுனால நம்ம டேரெக்டாகவே அப்படியே போட்டுடலாம். மேலாக அந்த மாதிரி கேரட்டை வச்சுட்டு ப்ரெஷ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து கீழே அந்த ஜூஸ் வந்து வந்துடும். இது வந்து 1 கேரட்டோட ஜூஸ். அதே மாதிரி கீழே எதுவும் ஜூஸ் வடிஞ்சாலும் நமக்கு அதை க்ளீன் பண்ணுற மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லை வந்து பழைய கிளாத் எதுவும் வச்சு தொடச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக வந்து க்ளீன் ஆயிரும். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இது வந்து வடிஞ்சிருக்காது. நான் வந்து உங்களுக்கு ஜூஸை எடுத்து காமிக்கிறதுனால வடிஞ்சிருச்சு. நம்ம கப்பை அப்படியே வச்சுருந்தோம்னா அந்தளவுக்கு நமக்கு ஜூஸ் எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இதே மாதிரி மீதி இருக்க கேரட்டையும் வந்து நம்ம அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா
நமக்கு வந்து சூப்பராக கேரட் ஜூஸ் வந்து ரெடி ஆயிரும். இந்த அளவுக்கு நல்லா பியூரிஃபை வந்திருக்கு பாருங்கள். இதில் நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சமாக, ஏன்னா மேலே வந்து சக்கையெல்லாம் இருக்கலாம், அதனால் ரொம்ப கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துட்டு ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா அதுலேருந்து கொஞ்சம் நமக்கு ஜூஸ் வரும். இது மொத்தத்திலே பார்த்தோம்னா ஒரு 2 டம்ளர் வரைக்கும் நமக்கு வந்து ஜூஸ் கிடைக்கும். பாருங்கள், நான் சொன்னேன்ல வேஸ்ட்டெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே வந்து எதுவுமே நமக்கு அவ்வளோவா இருக்காது. இதில் வந்து தனியாக இருக்கும், கீழே வந்து அந்தளவுக்கு எதுவுமே பட்டிருக்காது. அப்போ வந்து நம்ம இந்த வேஸ்ட்டை வந்து ஈஸியாக அப்படியே கையை வச்சு எடுத்தாலே ஈஸியாக வந்துடும். ஸோ க்ளீன் பண்ணக்கூடிய மெத்தடும் நமக்கு ரொம்ப ஈஸி தான். ரொம்ப பியூரான கேரட் ஜூஸும் தயாராகிருச்சு. இதை சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்கோங்க. நீங்கள் இதில் தேவைப்பட்டால் சர்க்கரை சேர்த்துக்கிறலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறா இருந்தால் கண்டிப்பாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவங்க வந்து விரும்பி குடிக்க மாட்டாங்க. சுவையான கேரட் ஜூஸும் குடிச்சாச்சு. இது வந்து நல்லா பியூராக இருக்குது, எந்த ஒரு கலப்படமே இல்லாமல் ஜூஸோட ஃப்ளேவர் மட்டும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி ஃப்ளேவர் வேணுமோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஆப்பிள் ஜூஸ் பார்த்துடலாம். அதுக்கு நான் 4 சின்ன சைஸ் ஆப்பிள் எடுத்திருக்கேன். இது ரொம்ப சின்ன சைஸ் தான். எங்கள் சைடு வந்து ரொம்ப ரேட்டு, அதாவது 1.5 kg வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 ரூபா தான் சொன்னாங்க. அதனால் இது நம்ம குழந்தைகளுக்கு அவ்வளோவா கட் பண்ணி வைக்க முடியாது, ஏன்னா சின்ன சைஸாக இருக்குல்ல. ஆனால் வந்து நம்ம ஜூஸ் போட்டுக்கிடலாம். அந்த மாதிரி உள்ளதுக்கு இந்த மாதிரி ரேட் கம்மியாக வாங்கிக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து நம்ம ஆப்பிள் ஜூஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆப்பிளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து 4-5 பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம ஜூஸரில் போடுறதுனால ரொம்ப சின்னதாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சும்மா ரஃப்பாக கட் பண்ணால் போதும். அந்த ஹோலில் ஆப்பிளெல்லாம் சேர்த்துட்டு கீழே வந்து நான் ப்ரெஸ் பண்ணணும்னு சொன்னேன், அதே மாதிரி ஆன் பண்ணணும்னு சொல்ல மறந்துட்டேன். கீழே ஆன் பட்டன் இருக்கும், அதை வந்து நீங்கள் ஆன் பண்ணிக்கிட்டிங்கன்னா கீழே நமக்கு அழகாக நல்லா ஜூஸ் வந்து வந்துடும். அவ்வளோதான், ஆப்பிள் ஜூஸும் தயாராகிடுச்சு. இதையும் சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்கோங்க. நல்லா எம்மி ஆப்பிள் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கேரட் ஜூஸை விட ஆப்பிள் ஜூஸ் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. இதில் வந்து ஆப்பிள் நல்லா இனிப்பாக இருக்கும் போல். அடுத்த ஜூஸ் போடுறதுக்குள்ள பூராத்தையும் குடிச்சிருவீங்க போல். ஆப்பிள் ஜூஸ் தான் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. பார்க்கலாம், மீதி இருக்க 2 ஜூஸையும் நம்ம குடிச்சிட்டு தான் எது பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். 2 ஜூஸும் பார்த்தாச்சு. 3வது வந்து மாதுளம்பழ ஜூஸ் பார்த்துடலாம். நான் ஏற்கனவே கொய்யாப்பழ ஜூஸ், கிரேப் ஜூஸ் இதெல்லாம் போட்டிருக்கேன். இன்றைக்கி ஃப்ரூட்ஸ் வந்து வீட்டில் இவ்வளவுதான் இருந்துச்சு. கேரட் வந்து வெஜிடபிள்ஸ், ஆனால் ஜூஸுக்கு நம்ம போட்டுக்கலாம். ஆப்பிள் இருந்துச்சு, அப்புறம் வந்து மாதுளம்பழம் இருந்துச்சு, கிரேப்ஸும் கொய்யாப்பழமும் தீர்ந்துருச்சு. நீ அடுத்த வீக்கில் நம்ம போகும்போது தான் வாங்கிட்டு வரணும், இல்லை வீட்டு பக்கத்தில் வந்துச்சுன்னா நம்ம வாங்கிடலாம். நாங்கள் இருக்கிறது வந்து கொஞ்சம் வில்லேஜ் பேஸ் பண்ண ஊருன்னு சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட இருக்கேனே. அதனால கூடையில் அண்ணா அந்த கிராமத்துலேருந்து வருவாங்களா, அவங்க வந்து கூடையில் வந்து பழம் வச்சு கொண்டு வருவாங்க. அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம். இதுக்காக நம்ம வந்து ஃப்ரூட்ஸுக்காக மார்க்கெட் போக முடியாது, ஏன்னா ஒரு வாட்டி போகும்பொழுது சேர்த்து வாங்கிட்டு வந்துடுவேன். அப்படி இல்லாட்டி வீட்டுக்கு பக்கத்தில் கிடைக்கிறப்ப கிடச்சிச்சுன்னா வாங்கிக்கிறேன். அதே மாதிரி மாதுளம்பழத்தை வந்து நம்ம அப்படியே போட முடியாது, அதோட சீடை தான் எடுத்து வந்து நம்ம போடணும். கீழே அதே மாதிரி ஆன் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஜூஸ் வந்து கீழே வந்துடும். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் புதினாவோட இலை, ஏலக்காய், தேங்காய், இல்லை நம்ம ஜூஸை போட்டதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழத்தோட சாறு, இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நம்மளோட விருப்பம்தான். உங்களுக்கு எந்த மாதிரி டேஸ்ட் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா எம்மி மாதுளம்பழம் ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. எல்லா ஜூஸையும் விட மாதுளம்பழ ஜூஸோட கலர் தான் பார்க்க நல்லா இருக்குது. நம்ம எதுவுமே சேர்க்கலையில, அதனால வந்து நல்லா அந்த ஒரு மாதிரி அந்த மாதுளம்பழத்துக்குள்ளே அந்த சீடு இருக்கும்ல, அந்த சீடோட கலர் இருக்கு, அப்படியே பிங்க் கலராக இருக்குது. குடிச்சு பார்க்கணும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இதுவும் பயங்கர இனிப்பாக இருக்குது. ஆப்பிள் ஜூஸ், மாதுளம்பழ ஜூஸ், இது ரெண்டோட டேஸ்ட்டுமே வந்து நல்லாயிருக்கும். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, நம்ம மிக்சியில் மாதுளம்பழ ஜூஸ் அடித்து குடிக்கிறப்ப சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா ஒரு மாதிரி புளியாக, அது என்ன நிறையா இருக்கும் அந்த சீடு. ஆனால் இதில் அந்த மாதிரி இல்லை, உங்களுக்கு தெரியுதா, நல்லா பியூராக இருக்குது ஜூஸு. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி கொடுத்து பார்க்கலாம், அவங்க நல்லா விரும்பி குடிப்பாங்க. நானும் ஜூஸ் போடும்பொழுது சாகித் வந்து வீட்டில் இருந்தால் ஜூஸ் போட்டுக்கிட்டு இருக்கும்பொழுதே வந்து காலியாயிடும். காலையில் அவசரத்தில் அவன் ஸ்கூலுக்கு போகிறதுனால பேக் பண்ணி மட்டும் கொடுத்துருவேன். ரிமைனிங் இருந்துச்சுன்னா ஈவினிங் வந்து குடிச்சுக்குவான். நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவோம். அவன் வர்றதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி மட்டும் வெளியில் எடுத்து வச்சுருவேன், ஏன்னா ஐஸோட நம்ம கொடுக்க முடியாது. ஐஸோட கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமாக சளி பிடிச்சிரும். நான் எப்பயுமே பழம் இல்லை ஜூஸ் ஏதாச்சும் அவனுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அவன் வர்றதுக்கு ஒரு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சுருவேன். அப்போ ஐஸ் இல்லாமல் கொடுக்குறப்ப குழந்தைங்களுக்கு அவ்வளோவா சளி பிடிக்காது. ஆனால் ரொம்ப வெயிலாக இருக்கும்ல, அப்போ மட்டும் 2-3 ஐஸ் க்யூப் போட்டு குடிப்பேன். நான் வீடியோக்கு ஏற்கனவே ஐஸ் க்யூப்லாம் போட்டிருப்பேன். அதில் அவனுக்கு கொடுக்குறப்ப மட்டும் நான் வந்து ஐஸ் க்யூப் எடுத்துருவேன்.
ஆனால் அவன் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவான். சரி எப்பயாச்சும் ஒரு வாட்டி கொடுத்தா தப்பு இல்லை, ரெகுலர் நம்ம வந்து ஐஸ் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. பேசிக்கிட்டே பூராத்தையும் குடிச்சிட்டேன். மீதம் ஒரு ஜூஸ் இருக்குது, நம்ம எல்லாத்தையும் சேர்த்து கலந்து ஒரு ஜூஸ் ரெடி பண்ணோம்ல, மிக்சடு ஜூஸ். அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். 3 ஜூஸையுமே 2 கிளாஸில் ஊற்றுனதுக்கப்புறம் எனக்கு ரிமைனிங் கொஞ்சம் இருந்துச்சு, அதனால் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஜூஸ் ஆக்கி வச்சுருக்கேன், மிக்சடு ஜூஸ். அவ்வளோதான், எல்லாமே சேர்ந்து கலந்த ஜூஸ் ரெடியாக இருக்குது. இதையும் நம்ம குடிச்சு பார்த்துடலாம். இதுவும் டேஸ்ட் ஓகே தான், நல்லா தான் இருக்குது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆப்பிள் அண்ட் மாதுளம்பழம் இருக்குல்ல, அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆப்பிள் நல்லா இனிப்பாக இருந்துச்சு, மாதுளம்பழம் ஜூஸும் சூப்பராக இருந்துச்சு, அந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுன்னு கிடையாது, நீங்கள் எல்லா வகையான ஜூஸுமே நீங்கள் வந்து இதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வெள்ளரிக்காய் அந்த மாதிரி கூட போடலாம், நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே வெள்ளரிக்காய்லாம் போட்டிருக்கேன், இன்றைக்கி வெள்ளரிக்காய் இல்லை, இல்லாட்டி அதையும் போட்டு காமிச்சிருப்பேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன். நிறைய பேர் வந்து ரெசிபி வீடியோ கேட்டிருந்தீங்க. நான் ஓரளவுக்கு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், ஆனால் என்னால் எடிட் பண்ணி போடுறதுக்கு தான் சுத்தமாக டைம் இல்லை. ஏன்னா ஸ்கூல் திறந்துட்டாங்கல்ல, 6 to 8 வந்து டியூஷன். ஆனால் 5:30க்குலாம் பசங்க வந்துடுறாங்க. முடிகிறதுக்கு பார்த்தோம்னா 8:30 ஆயிடுது. அதுக்கப்புறம் பெரிய பசங்களாம் பரவாயில்ல, சாய் வந்து சின்ன பையன் தானே, அதனால் சீக்கிரமாகவே சாப்பாடும் கேட்டான். 9:30க்கெலாம் தூங்குற மாதிரி ஆயிடுது. அதனால் அந்த டைமுக்கு தான் எனக்கு சரியாக இருக்குது, அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தா மார்னிங் வந்து வீடியோ எடுத்துடுறேன், ஆனால் வந்து எடிட்டிங் பண்ணி போடுறதுக்கு வந்து டைம் இல்லை. ஏன்னா நம்ம மட்டும்தான், நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குலாம் யாரும் கிடையாது, நான் மட்டும்தான். அதனால் அதுக்கே பார்த்தோம்னா டைம் சரியாக இருக்குது. சீக்கிரமாக நம்ம சேனலில் நான் எடுத்த வீடியோ ஃபுல்லாக போஸ்ட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்குறேங்க. Q&A வீடியோ கேட்டிருக்கேங்க நிறையா ஃப்ரெண்ட்ஸ். வந்து நான் சீக்கிரமாக வந்து கம்யூனிட்டி டேப்பில் ஒரு போஸ்ட் போடுறேன். அதை போஸ்ட் போட்டுட்டு உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வந்து நான் சொல்லுவேன். அப்போ வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்போ வந்து உங்கள் நேமோட சொல்லி அதுக்குரிய ஆன்சரையும் வந்து நான் சொல்லுவேன். பாருங்கள், நம்மளோட ஜூஸ் வந்து எவ்வளோ அழகாக நல்லா தயாராகிருக்குன்னு, பார்க்கவே எம்மியாக இருக்குது. இதில் வந்து மேக்ஸிமம் சர்க்கரை சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நம்ம பழத்தை வந்து நல்லா பியூராக தான் போடுறோம். ஜூஸில் வந்து ரொம்ப தண்ணி அப்புறம் இல்லைன்னா பால் இந்த மாதிரி சேர்த்தா நம்ம வேணால் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் மட்டும் கண்டிப்பாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை அப்படி இல்லாட்டி நாட்டு சர்க்கரை, அதுக்கு பதிலாக தேன் இந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் வந்து நான் குடிச்சிட்டேன் எல்லாத்துலேயும். இது வந்து சாய்க்கும் அவங்க அத்தாவுக்கும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன் சர்க்கரை சேர்த்து. சாய் இனிப்பு இருந்தால் தான் குடிப்பான். 4 ஜூஸையும் ஒன்றா எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ ஓரளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பர்சானா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம். டாடா பாய். அண்ட் சமையலுக்கு புதுமை சேர்க்கட்டும்.